ஸோ இன்னைக்கு இந்த ஷார்ட்கன் கேட்ரிட்ஜ் எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த இதை லாக் பண்ணிக்கலாம். தென் we'll do a draw a baseline here. I mean circle, I'm sorry. அதுக்கப்புறம் அதை கரெக்டான ஃபேஸில் மாற்றி வச்சுட்டு ஓகே, பிகாஸ் இந்த டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றணும். ஓகே, ஸோ இதை இப்படி மாற்றிட்டு அண்ட் டபுள் செக் பண்ணிக்கலாம் இது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஓகே, இன்னும் கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகே, யா. ஸோ நான் இதை வந்து காப்பி அண்ட் ஃப்ரண்ட் பேஸ்ட் பண்ணி இதை அப்படியே சின்னது பண்ணிக்கலாம். மறுபடியும் காப்பி ஃப்ரண்ட் பேஸ்ட் பண்ணி இதை இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். இன்னொரு இதுக்கு டெப்த்து காட்டுறதுக்காக காப்பி ஃப்ரண்ட் பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை இங்கே இப்படி வச்சுக்கலாம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நீங்கள் புது லைன்ஸ் வரையவே கூடாது. நம்ம ஒரு லைன் வரைஞ்சோம் அப்படின்னா அந்த லைனையே முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கணும். எவ்வளோ அந்த ஐ மீன் அந்த சர்க்கிளையே முடிஞ்ச அளவுக்கு ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணணும். ஓகே, ஸோ இன்னொரு டூப்ளிகேட் பண்ணிட்டு இதை பண்ணியாச்சு. அண்ட் தென் we will draw a line from here to here. அதை தாண்டி போனாலும் பரவாயில்ல, பட் we need to make sure that this looks good. யூஸ்வலாக அந்த லைனை தான் காப்பி பண்ணி வைக்க சொல்லுவேன், பட் நானே இன்னொரு லைன் வரைஞ்சிட்டேன். பட் திஸ் இஸ் ஜஸ்ட் அ ஸ்மால் ட்ராயிங், அதனால இட் டசன்ட் பாதர் மச். இதை சின்னது பண்ணணும். இது எனக்கு தெரிஞ்சு இங்கே இது கட் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல ரெண்டையும், பிகாஸ் இது எனக்கு கொஞ்சம் சின்னதாக வரையணும். ஓகே, ஸோ இதை தூக்கி இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் ஜே கொடுக்கணும். கண்ட்ரோல் ஜே தான் வந்து ஜாயிண்ட், ரெண்டு இது பிடிச்சி ஜாயின் பண்ணுறது. ஓகே, ஸோ வி காட் த பேஸ் ஷேப் அண்ட் திஸ் சர்க்கிள். இதையும் வந்து கையில் வரையக்கூடாது, சர்க்கிள் தான் வரையணும். கையில் ஆர்க் போட்டோம்னா நம்மளால அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நீங்கள் கொண்டு வரவே முடியாது. நீங்கள் கையில் சர்க்கிள் வரைகிற மாதிரி தான். ஸோ அதனால அது இட்ஸ் நியர்லி இம்பாசிபிள். ஸோ அதை ட்ரை பண்ணவே வேண்டாம் நம்ம. ஓகே, ஸோ இதை இப்படி பண்ணியாச்சு. இதை வந்து இன்னும் கொஞ்சம் இது பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி ஸ்கேல் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிட்டு வெயிட் மினிட், இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிட்டு கொஞ்சம் இந்த பாத்தில் போயிட்டு டிரான்ஸ்ஃபார்மில் போயிட்டு ரீபவுண்டிங் கொடுத்தீங்கன்னா இந்த இது ரீபவுண்ட் ஆகிடும். ரீபவுண்ட் ஆனதுக்கப்புறம் இப்படி லேசாக நகர்த்திட்டு லெட்ஸ் see if that works. இப்போ ரீபவுண்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இது மாறிடுச்சு தெரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சு, ரீபவுண்ட் பண்ணதுக்கப்புறம் வேறு மாதிரி இருக்குது. அந்த what do you call it, அந்த பாக்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கான பாக்ஸ். அண்ட் தென் ஆஸ் யூஷுவல் இது சரியாக இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு இங்கேயும் கரெக்டாக இருக்கா இல்லை அதை கரெக்டாக இருக்க வச்சுட்டு ஓகே, அண்ட் தென் we are almost done. பட் எனக்கு இந்த லைன்ஸ் எல்லாம் வேணும். ஓகே, இந்த லைன்ஸ் எனக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யூ கேன் டூ லைக் ஒரு இது பண்ணலாம், ஒரு what do you call it, லைக் பிளெண்ட் பண்ணலாம். பட் அது ரொம்பவுமே இதாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப கஜன்னு இருந்துடக்கூடாது. For that reason I'm going to have it little bigger. ரீசன் என்னன்னா இந்த இடத்துக்கு அது வரணும். அது உங்களுக்கு ஏன் நான் சொல்கிறேன்னு புரியும். ஓகே, இப்போ இது பிளெண்ட் பண்ணலாம். கண்ட்ரோல் ஆப்ஜெக்டில் போயிட்டு பிளெண்டில் போயிட்டு மேக் பிளெண்ட் கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு பிளெண்ட் வந்துருச்சு. ஆப்ஜெக்டில் போயிட்டு பிளெண்ட் ஆப்ஷனில் போயிட்டு ஸ்டெப்ஸ் இது ப்ரிவ்யூ கொடுத்துக்கோங்க. ப்ரிவ்யூ கொடுத்துட்டு எங்கள் ஸ்டெப்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இட் வில் ஷோ யூ how many steps. இது போதும்னு நினைக்கிறேன். அண்ட் தென் இப்போ இது ரெண்டுமே இதில் ஏதாவது கட் பண்ணிங்கன்னா இது எல்லாமே எஃபெக்ட் ஆகும். அதனால வந்து இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கைட்லைன் மாதிரி நம்ம அதை சின்னது பண்ணிவிட்டு இதை செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஷேப் டூல் வச்சு இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அண்ட் தென் ஆப்வியஸ்லி இதை டெலீட் பண்ணிக்கலாம். அது வேண்டியதில்லை நமக்கு. சேம் திங் கோஸ் ஹியர். இதை காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு மேபி இட் ஹேஸ் டு ஓகே லைக் திஸ். இப்போ இதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் இருக்கிறது எல்லாத்தையும்
delete பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. So we have this line now. ஓகே, இது எனக்கு இவ்வளோ திக்கா வேண்டாம், ரொம்ப தின்னா இருந்தா போதும் அப்படிங்கும்போது you can go to stroke and reduce the stroke to 0.5 or even 0.25 is also fine. Okay. Show what is that? இங்க மேல இது வருமே, அது என்ன பாக்ஸ்? Well, I think I have to figure out that. இங்க ஒரு இது வரும்ல, நீங்க ஏதாவது செலக்ட் பண்ணீங்கன்னா அங்க அதோட ப்ராப்பர்ட்டிஸ் வர்ற பாக்ஸ் ஒன்று இருக்கும். I don't even know what that is called. Tool box இல்ல. Excuse me. Toolbar. Advanced. No. Control. Yeah, controls. Not bad. So இப்படி. ஓகே, இது என்னன்னா யூனிஃபார்ம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இதெல்லாமே வந்து ஸ்ட்ரோக் தான். ஸ்ட்ரோக்கை பற்றின ஒரு சின்ன விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரோக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக இவ்வளோ பெருசாக வரைஞ்சி காட்டுறேன். ஓகே, ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரோக் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த இது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகும். ஓகே, ஸ்ட்ரோக் ஆரம்பத்தில் இருந்துச்சு. அதே இது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகும். அதே இது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகும். அதே வந்து இது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகும். ஸோ அந்த ஸ்ட்ரோக்கான இது அப்ளை பண்ணுறது, அதோட திக்னஸ் அதெல்லாம். ஸோ இவ்வளோதான், இது வரைஞ்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம இந்த பேஸ் லேயர் delete பண்ணிடலாம். ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் இதை இன்க்ரீஸ் பண்ணலாமா? ஸ்ட்ரோக் இன்க்ரீஸ் பண்ணலாமா? ஓகே, தட்ஸ் இட். இதை ஃபில் பண்ணி பார்க்கலாமா? இது எப்படி ஃபில்லில் ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணும்போது we will have to hide this. ஏன் அப்படின்னு நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஸோ ஃபில்லில் எனக்கு எந்த இடத்த ஃபில் பண்ணும், இந்த இடத்த ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு இதை ஃபில் பண்ணும். ஓகே, இதை ஃபில் பண்ணும், இதை ஃபில் பண்ணும், இதை ஃபில் பண்ணும். Can we leave it like this or okay, or we'll try a different thing like either fill pannu, either fill pannu. Oh my god, either does this look good? I don't think so. Okay, can we try this? No, doesn't look good. Okay, we'll just go with the original plan. Either and then either maybe either. No, still doesn't look good. Okay, அதோட ஒரிஜினல் இமேஜ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஓகே, லெட்ஸ் ஜஸ்ட் ஸ்டிக் டு திஸ். இந்த மாதிரி இருக்கட்டும். எக்ஸ்பேண்ட் கொடுத்துருங்க, அன்குரூப் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் நவ் வி வில் ஹாவ் டு ஏன்னா இதை வந்துருச்சா, இந்த லைனை வந்து where do we change the color? இதோட இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். ஸோ இப்போ இதை வந்து இது பிளாக்ல இருந்து இதை பிளாக் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் ஒரு ஃபில் கலர் செலக்ட் பண்ணிட்டு கோல இது செலக்ட்ல போயிட்டு சேம் ஃபில் கலர், அந்த சேம் ஃபில் கலர் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து இது செலக்ட் பண்ணிடும் ஒரே அட்டம்ப்ட்ல. அண்ட் தென் சேம் திங் கோஸ் வித் திஸ். ஒரு ஸ்ட்ரோக் செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் சேம் ஸ்ட்ரோக் கலர். ஃபில் கலர் வேற, ஸ்ட்ரோக் கலர் வேற. ஸ்ட்ரோக் கலர் செலக்ட் பண்ணிட்டேன்னா அண்ட் தென் ஸ்ட்ரோக் கலர் மாறிடும். தட்ஸ் ஆல். This is how you do this. ShotGun ஓட இது. Thank you.